நிறைய எறும்புகள் வசித்து வந்தது. எறும்புகள் எப்போதும் சுறுசுறுப்பானவை. தங்களோட உணவு தேவைக்காக சேமித்து வைக்கிற பழக்கம் கொண்டவை. மழை காலங்கள்ல உணவு தேவைக்காக அவைகள் உணவுகளை சேகரிச்சிடுங்க. அங்க சோம்பேறியான ஒரு வெட்டுக்கிளி வாழ்ந்து வந்தது. எந்த வேலையும் செய்யாம கிடைக்கிற உணவுகளை சாப்பிட்டு ஆட்டம் பாட்டம்னு சுத்தி திரிஞ்சது. ஒரு நாள் எறும்பு ஒண்ணு உணவு கொண்டு செல்றத பார்த்து கேலி பண்ணினது. எறும்பே, பரியா நாம் விளையாடலாம்? இல்லை இல்லை, எனக்கு வேலை இருக்கிறது, நீங்க போய் விளையாடுங்கள். என்ன எறும்பே, எப்போது நீ வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க? இந்த அழகான காட்டுல விளையாட எத்தனை இடம் இருக்கு. நீ என்னைக்காவது அதெல்லாம் பார்த்திருக்கியா? இல்லை நண்பா, மழைக்காலம் வருவதற்குள் நாங்கள் எங்கள் உணவுகளை சேமித்தாக வேண்டும். மழை வந்தா என்ன, வெயில் வந்தா என்ன, உணவு இல்லாமல போயிடும். இது எவ்வளவு பெரிய காடு, உனக்கு இதெல்லாம் தெரியல. அதான். எறும்பு ஏதும் பேசாமல் செல்லவே வெட்டுக்கிளி கோபம் கொண்டது. என்ன மதிக்காம போறியா? இது வர. வெட்டுக்கிளி சிறு சிறு குச்சிகளையும் பொருட்களையும் எறும்பு செல்லும் வழிகளில் மறைந்திருந்து போட்டது. எறும்புகள் அதனால் அவதிப்பட்டன. பாருங்க, இந்த வெட்டுக்கிளி நாம போற இடம்லாம் வந்து ஏதாவது தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கு. விடு விடு, நம்ம வேலையை பார்ப்போம். அவனை கடவுள் பார்த்துப்பார். நாட்களும் போனது. மழைக்காலம் வந்து அந்த காட்டில் பலத்த மழை பெய்ய தொடங்கியது. மழை நிற்காமல் சில நாட்கள் தூரியதில் காடெல்லாம் வெள்ளமாயானது. வெட்டுக்கிளிக்கு எங்குமே உணவு இல்லாமல் போனது. உணவு இல்லாமல் வெட்டுக்கிளி மிகுந்த சோர்வுடன் அலைந்தது. என்னால முடியலையே, எங்கேயுமே உணவு கிடைக்க மாட்டேங்குது. இதே நிலைமை நீடிச்சதுன்னா நான் செத்துடுவேன் போல இருக்கே. அப்போது எறும்புகள் உணவு சேமித்ததை நினைத்து பார்த்தது. ஒரு வழியாக எறும்புகளின் வீட்டை அடைந்து அவைகளிடம் மன்னிப்பு கேட்டது. என்ன மன்னிச்சிருங்க, நானும் சேமிக்காம உங்களையும் சேமிக்க விடாம தொல்லை கொடுத்துட்டேன். இன்னைக்கு நான் பசியில ரொம்ப அவதிப்படுறேன். என்ன மன்னிச்சு எனக்கு கொஞ்சம் உணவு தாங்களே. எறும்புகள் வெட்டுக்கிளியின் பரிதாப நிலையை எண்ணி அதற்கு உணவு அளித்தது. வெட்டுக்கிளி அந்த உணவை சாப்பிட்டு எறும்புகளுக்கு நன்றி கூறியது. குழந்தைகளா, சேமிக்கிற பழக்கம் நம்ம எதிர்காலத்துக்கு துணையா இருக்கும். இன்றைய சேமிப்பு எதிர்கால வருமானம்.